மக்களே, உங்க மொபைலோட உடைஞ்ச டிஸ்ப்ளேவை கம்பெனி சர்வீஸ் சென்டர் கொண்டு போய் 10,000 20,000 செலவு பண்ணாம உங்க மொபைல் நார்மல் பிரீமியம்னு எந்த மாடலா இருந்தாலும் சரி, எந்த பிராண்டா இருந்தாலும் சரி, ஜஸ்ட் 1000 ரூபீஸ்ல ஸ்டார்ட் பண்ணி டிஸ்ப்ளே ப்ராப்ளம், ஸ்ட்ரிப் ப்ராப்ளம், டச் ப்ராப்ளம்னு எல்லாத்தையும் சரி பண்ணி தரவங்க தான் நம்ம வேலூர்ல 15 வருஷத்துக்கு மேல சர்வீஸ் எக்ஸ்பீரியன்ஸ், 10 லட்சத்துக்கு மேல மொபைல் போன்ஸ், 1 லட்சத்துக்கு மேல ஹாப்பி கஸ்டமர்ஸ் வச்சிருக்க ஓஜி சர்வீஸ் சென்டரான பிஸ்மி மொபைல். வேலூர் ஓல்டு பஸ் ஸ்டாண்ட் கிட்ட மண்டி தெருவுல ICICI பேங்க் ஆப்போசிட்ல லொகேட் ஆயிருக்க நம்ம பிஸ்மி மொபைல்ஸ்ல ஒரிஜினல் டிஸ்ப்ளேவை சேஞ்சே பண்ணாம டேமேஜ் ஆன கிளாஸ், ஸ்ட்ரிப், கிரீன் டிஸ்ப்ளே, ஒயிட் டிஸ்ப்ளே, பிளாக் டிஸ்ப்ளேன்னு எல்லாத்தையும் சரி பண்ணி கொடுக்குறாங்க. வேலூர்லயே டிஸ்ப்ளே ஸ்ட்ரிப்பை சரி பண்ற ஃப்ளெக்ஸ் பாண்டிங் மிஷின் வச்சிருக்க ஒரே சர்வீஸ் சென்டரான நம்ம பிஸ்மி மொபைல்ஸ்ல மொபைல்ல இருக்கிற சாஃப்ட்வேர் அண்ட் ஹார்ட்வேர் இஷ்யூஸை கில்லி மாதிரி டீல் பண்ணி சரி பண்ணி கொடுக்குறாங்க. முக்கியமா டிஸ்ப்ளே, ஸ்பீக்கர், மைக், சார்ஜிங் போர்ட்னு சோட்டா ப்ராப்ளம்ஸ் எல்லாம் ஜஸ்ட் 30 மினிட்ஸ்ல சரி பண்ணி உங்க கையில கொடுக்குறாங்க. மொபைலோட மதர் போர்ட்ல பிரச்சனை வந்தா மொத்த மதர் போர்டையும் மாத்தாம அந்த குறிப்பிட்ட ஐசியை மட்டும் மாத்தி மினிமம் சார்ஜஸ்லயே உங்க போனை ரெடி பண்ணி கொடுக்குறாங்க. ஸ்பேர்ஸ் அண்ட் அக்சசரிஸ்க்கு தனியா பக்கத்திலேயே ஒரு கடை வச்சிருக்கிறதால எந்த டிலேவும் இல்லாம உங்க மொபைலை சீக்கிரமா ரெடி பண்ணி கொடுக்குறாங்க. வேலூர்ல இருக்கிற பல சர்வீஸ் சென்டர்ஸ் அவங்க கிட்ட இருக்கிற மிஷின்ல பண்ண முடியாத சர்வீஸ் எல்லாம் இவங்க கிட்ட கொண்டு வந்து கொடுத்து பண்ணிட்டு போறாங்க. மேலும் டீடைல்ஸ்க்கு கீழ இருக்கிற நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. எட்ஜ், கர்வ், ஐபோன் எந்த டிஸ்ப்ளேவா இருந்தாலும் இவங்க ரெடி பண்றாங்களான்னு சொல்லி உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. மறக்காம அம்ஜத் டாக்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்க.